റെക്കോർഡ് എവിഡൻസ് ഇപ്പൊ കിടക്കുന്നതാണ് പാത്രം അറിയുന്നത്. ഇപ്പൊ കലിലാ വൃക്ഷത്തിന് വർഷം വരെ കയറുന്നത് കിടച്ചെടുത്ത് അവർക്കൊരു പുതകൾ കിടച്ചാത്തില് ഉടനെ പോന്നാൽ എടുക്കുമ്പോൾ ജെറാക്സ് കോപ്പി എടുക്കുമ്പോൾ തെളിവായിട്ട് കൊണ്ടുവരുമ്പോൾ തേനുണ്ടാക്കത്തില്. അതുപോലെ തന്നെ ഇതിന്റെ ഒരു അഡ്മിൻസ് രജിസ്റ്റർ കളിച്ചതിനെ കാത്തുന്ന സന്തോഷം പറഞ്ഞിരിക്കാൻ കേരളമാണ്. അതവിടെ നൂറ് പഞ്ചിരുന്നത് തെരുവാളിക്ക് അഡ്മിൻസ് രജിസ്റ്റർ കാത്തന്ന് എന്ന മലരും നിലവുകൾ എത്രയാ ഉനക്ക് കിടച്ചത്. ഈ അസുഖാവ സൂര്യനുണ്ട്, അസുഖാവ സൂര്യനെ എല്ലാ സൂറാ വിശൂരനെ ഉള്ള വെച്ചിട്ട് പോകാം. അതെല്ലാം സൂറക്കണമെന്ന് നടക്കരുത് കാര്യം. എപ്പിടി കിടച്ചത് അല്ലെങ്കിൽ ഇത് കിടച്ചത് തേടി കുറിച്ചു അറിയുന്നു. ഉടനെ എല്ലാത്തിനും കടിച്ച ഒരു പേരാ കടിച്ചെന്ന് വരാം. രാമകൃഷ്ണൻ ഗോവിന്ദ ശർമ്മ എല്ലാവർക്കും നിസ്ക്രിയമുണ്ട്. ഈ മന്ത്രി എടുക്കാം, മന്ത്രി എടുക്കാം, ഇന്നലെ പറയാൻ എല്ലാം ചെല്ലുമ്പോഴില്ല. ഇന്നലെ കടശീലം അറിഞ്ഞത് ആ സ്വാമിനാഥൻ അവിടെയും ചെലുത്തി ഇവിടെ ആരെന്ന് നമുക്ക് തരുന്നു. ആ ഇതിനെ പറ്റി ചെല്ലാണ്ട അറിയുന്നു തെരുവാതെ ഇവിടെയാണ് അവർക്ക് ഒരേ സന്തോഷം കേട്ടിട്ടുണ്ട്. ഉടനെ അപ്പുറം ആരംഭിച്ച ആമാ ഉനക്ക് ഏതാണ് ഇത് അഡ്മിൻസ് പാർട്ട് എന്തോ കടശീല കാത്തുന്ന ഏതാണ് തോന്നപ്രദേഹം അടിയുന്നത് തെളിവാണെന്നോ നമുക്ക് തോന്നില്ലെന്നാണ് തോണ്ട വെപ്പർ. അതെ വണ്ടി തിന്നു കുളിക്കുന്നതിലോ ഉണ്ട് എക്സ്പെക്ടവർ അവരെ എന്നെ എനിക്കൊന്നും തോന്നില്ലയോ അപ്പിന്നെ എനിക്ക് ഒരേ സന്തോഷമായിരിക്കും. അത് പ്രധാനങ്ങളുടെ മടങ്ങിയിരുന്ന കടച്ചെടുക്കാന്ന് ഇരുന്ന് ഇല്ല ഞാൻ നനച്ചിന്നേ എന്നെ തെളിവാതെ ഒരു അഡ്മിൻസ് കടശീലിന്റെ അടുത്ത് അതിനാൽ പഠിക്കണേ ഒരു കടശീലെന്ന് നനച്ചിട്ടുണ്ടോ എന്നെ എന്തുതാണ് നാങ്ങളാണ് എന്റെ നിമിഷം അവർ ശരിക്കും ഇല്ലല്ലോ തെളിവാ സമ്മേളനോ ഇല്ലയോ അതേ നനക്കലാന്നാണ് തോന്നത്. ഉടനെ ഉനക്ക് തോന്നിയോ എനക്ക് തോന്നുന്നു നാളാരുതാണ് പാത്രമേ ഇല്ലതാണ് എനിക്ക് തോന്നുന്നു അവിടെ ചോദിച്ചില്ല. ആ അഡ്മിൻസിലാണ് എന്റെ ഒരു കടശിയായിരിക്കുമല്ലോ പഠിപ്പില്ല നാന്ന ഫസ്റ്റ് നീ ചൊല്ലിയായ കടിഞ്ഞിരിക്കണം ദൈവത്തിന്റെ ലോകാന്ന് നീ പാട്ടാതെ പറയാം നീ ഏഴ് ഫസ്റ്റ് ഏഴ് ലാസ്റ്റ് അതിന്റെ ഏ കടശിലാ പോകുന്നത് അതായത് ഒരു ചിന്ന വിഷയങ്ങളെ ഉണ്ടാക്കുന്ന അടുത്ത മണിക്കണക്ക വ്യാഖ്യാനം വേണമെങ്കിൽ ഇനിയും ഒരാളെ മുഴുവൻ അത് കടശിലാ പോയിട്ട് അടുത്ത് ഒന്ന് ഒന്നുമില്ല. ഇനി ബന്ധുവിനത്തിനാ കാർത്തി പാതിയിലെ വന്ന ശേഷം വർഷത്തില് എന്റെ അപ്പ എഡ്യൂക്കേഷൻ ആഫീസറാകത്തിനാല് മറ്റന്നൂടെ വർഷത്തിൽ പോയി ചെയ്യുന്നതിനാലും എനിക്ക് സ്കൂളിൽ ഇടം കിടച്ചണം എല്ലാ സ്കൂളിലും എല്ലാ ഓടിയും അതിനാല് ഞാൻ ബന്ധുവിനത്തിന് നാം പാതി വർഷത്തിന് വന്ന് ചെയ്യുന്നു ഗുരുവാസ് ഡേജറിൽ വന്ന് ചെയ്യുന്നു അതിനാലേ എന്റെ പേരെ മുതലിനെ ശേഖ മുടിയില്ല അതിനാലെ കടശീല കഴിയില്ല. അപ്പൊ ഇതാ കേട്ടാൽ അന്റെ ആചാര്യ ആചാര്യായി കേട്ടാണ് അപ്പൊ പഠിക്കില്ല ഫസ്റ്റിൽ കൂടെ അപ്പൊ നീ ക്ലാസ്സിൽ മാനിട്ടാ വരല അവരെയും കേട്ടാ അവരുടെ കാലം അവർക്ക് അവരുടെ പ്ലാൻ വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അതിനാലെ നീ ലീഡർ ലീഡർഷിപ് ക്വാളിറ്റിയിലാ കൊടുക്കാൻ അവരെ എത്തണ്ട. അവർക്ക് സ്വാമിനാഥൻ ചെന്നു ഇന്നലെ നാട്ടില എന്നെ പൊതുവായ യാരും എന്നാ പഠിക്കിറാളോ അവർ അലീന്ദ്രാ പോകുന്നു ഞാനിട്ട് അലീന്ദ്രാണ് ഒരു വഴക്കം ഏനില്ല അപ്പൊ അടുത്ത് സ്വാമിനാഥൻ ചെന്നു ഇന്നലെ ഞാൻ പഠിക്കുന്ന പ്രസ്താവനാക്കിയത് എനിക്ക് പർസനാലിറ്റി കയറാതെ അതിനോട് എന്നെ ലീഡറാകുള്ളു ഒരു അമ്പത് വശങ്ങളൊക്കെ ലീഡറായിരിക്കണമെന്ന് അത് കേട്ട വാദക്ഷേത്രം ഒരു പക്ഷേ മേക്കറ കപ്പാസിറ്റി ഇടുന്നതിന് അവരെ പറഞ്ഞത് പഠിക്കുന്ന മുന്നേ പിന്നെ എന്നാണ് ഈ പാക്കെടുത്ത് മേല ഇരിക്കണമെന്ന് അതിനാലെ എനിക്ക് അന്റെ ഇല്ലയും കൊടുത്തനാലെ എന്നെ തോടല്ല അടിന്ന് അപ്പുറം ചില ഇതെല്ലാം അവരാണ് ജയം കേട്ടാതെ എനിക്ക് തെളിയില്ല ഇവരേക്ക് സമ്മതാസമ്മല്ല എന്നാ അവരോ ഏഴ് വയസ്സ് കഴവർ നാമോ പന്നെ പതിമൂന്ന് വയസ്സ് പന്ത്രണ്ട് വയസ്സ് കഴവല്ല എന്നിട്ട് ഇതെല്ലാം ഞാൻ അവർ കേട്ടില്ല അപ്പുറമേ തോന്നിട്ട് ഓഹോ ഉണ്ടാവും എല്ലാത്തിനും പത്ത് പേരെ വെച്ചിനെ നിർവ്വഹണമെന്ന് മേച്ചു കെട്ടുന്ന കപ്പാസിറ്റി എനിക്ക് ഇരിക്കാനും അപ്പോഴേ അവർ അസസ്റ്റന്റ് പേരുടെ എന്നെ മടക്കടുത്ത് എന്നിട്ട് കൊടുക്കണമെങ്കിൽ അവരെ പ്ലാനും ഇല്ല വെച്ചിട്ടാല് പാത്ത മാറ്റത്തില് പറഞ്ഞു തീരുമാനം വേണ്ടിട്ട് അവർന്ന ഞാനീ സ്വാമിനാഥനെ ഫോണിൽ പെട്ട് അപ്പൊ അയച്ചു നോക്കാൻ മൊബൈൽ പറഞ്ഞത് കനപത്രം എന്നും അവിടെ നിന്ന് തന്നെയാണെന്നാണ് അവർ ഉപയോഗപ്പെട്ട പ്രസിദ്ധീകരണത്തിനുണ്ട്. അപ്പോൾ തന്നെ കനക്കാപ്പത്രയിലെ ഇത്രയാണാവ് യോജന പണിതിന് അതെല്ലാം അവിടെ അതപ്പറ്റി ഇതിലെല്ലാം വരുന്നത് അതിനാൽ എല്ലാത്തിനും ഫസ്റ്റ് അന്ത ഇൻസ്പെക്ഷൻ ഓഫീസർ എന്തായിരിക്കും ഇത് ഇത്രയും കഴിയുന്നവരുന്നെങ്കിൽ ഇവിടെ പഠിച്ചു പഠിച്ചിന് വിഷയത്തെല്ലാം ചൊല്ലി ബുദ്ധിശാലി ആയിരുന്നു ആശ്ചര്യം യാര പിള്ള അവിടെ എന്താ സുബ്രഹ്മണ്യം പിള്ള അവിടെ അപ്പ പോകേണ്ട പറഞ്ഞ സുബ്രഹ്മണ്യം പിള്ള പറഞ്ഞാപ്പിള പറക്കണം അവിടെ നിന്ന് അപ്പുറം അടുത്ത ക്ലാസ് ഗവൺ അങ്ങ് കയ്യിൽ കേട്ടാൽ അങ്ങനെയും ബലം ചൊല്ലല്ല അന്ത കാലത്തിന് ഒരു പെരിയ ഹാലില് പട്ടി കേട്ട് ഒറ്റ ക്ലാസ്സെല്ലാം വെച്ചിട്ട് അംഗദേശത്തിന്റെ അംഗദേശത്തിന് ആ അന്ത ക്ലാസ് കഴിഞ്ഞിട്ട് മുഴുവൻ ബലം വന്നത്
asalnya mari enna swaminarayan sonnadhu aachariyan vandhu yaar sonnaanu vandhu paathar indha class la swaminarayan sonnar adhe vera class mail class andha class la ketta kelviki ivan third class la swaminarayan vandhu gel solla mudiyum eppadi sonnar sonna padane aachariyapattu avar school mulukalangal swaminarayan adhyakshan mari kaanchi ipo oru golden student irukkaan indha school la appadina kaanchi ellam vandhutaanu Nggak patah dari orang orang di sekitar, orang ini lah. Orang ini, nampak besar ini nanti nih sekolah itu lah ucin mana air. Anda ada tak kelas kali ini? Kita yang baru ucinnya, na. Anda ada tak kelas lebar cerita? Enggak patah patah tu baru na. Kalau mana, rasa lebar besar tu ucin kan? Na, awak nak beri kerja ni apa orang? Awak ini mana? Bawa bawa ni patah patah ni beri kan? Awak Abdul Qadirah sendiri cerita apa anda kawan menteri mana wanita kawan tak kawan orang orang ini ada pun wanita kawan ini sendiri orang yang menteri mereka kawan lagi, alihnya, abisnya ni ber, ini ayat kawan tu yang mana kawan nak beri urusan, sesuatu istiqam samaharan kerana orang alim dah pencipta perayaan, abisnya sendiri, semua ini kawan nak beri urusan, hendak kawan sekarang tu sendiri orang yang menteri mereka kawan berjalan jadi ni, itu yang mana berasa orang kali tu orang itu, abisnya semua kawan dia orang itu drama allah mencipta, yang mana drama tu mana Shakespeare. Kerana perwasan itu orang foto orang ini dapat dengan ini, contoh sekadar ini kata orang macam ni sulit lah macam ni, anda foto macam ni orang lagi berani orang ada terus, anda contoh sekali lah, yang ni orang macam ni orang ni orang ini, ini nama macam ni orang mana orang berani orang itu, ini orang macam ni lah, yang pernah khusus sama ini mana, awam contoh orang sih jangan ini berani, ini foto kah, enggak tu lama, apa orang contoh sekadar ini kah. Adunyalah, foto itu kita mungkin beritakan, na wajah orang ini jadi jadi, semua orang ini beritakan datang ini wajah. Hari ini, apa namanya dan dasar si nada itu lah, ini beritahu, ini tu kais terucap, ada yang baru bayi beritahu kita ini beritahu kais terucap, perasaan ada nak berharap tak ada tak ada orang itu kais orang ini bayi beritahu, yang Akan ada orang itu beri orang itu berpikir mana, akan ada orang itu berusaha untuk berpikir mana, akan ada orang itu berusaha untuk berpikir mana lagi beri orang ini. Jadi foto yang macam ni, anda pasti tak kalah macam ni, bagi bila polis yang ini buka macam ni, foto, foto kan mana pun terkait. Awak yang ada ni nol, ada orang beram, ada kaca plan mana yang ada kami cek, ada pasti tak ada orang beri orang macam ni, ada berusaha tak beri orang. Ini hanya orang yang berpikir lah, ada ni, yang ada berpikir mana orang yang kan. Abang itu foto ada, ni orang macam macam kerja kerja. Ini orang, ni orang jenis kat teriak ni, hari ini. Ini hari yang tamu na hari ini. Foto mana mana, ni orang nama mana ni hari ini. Bintang mana mana, hari ini orang jenis mana mana ni orang hari ini. Ini orang ni, yang mana nama pasti orang angkat tu, perasa angkat tu, orang ni orang yang lain, macam begini ni orang kerja, orang ni orang ni nak kalah ada.
ரொம்ப நல்ல கஷ்டப்படமா இருந்தது. ரெண்டு பேரும் குழந்தை அவரும் நல்லபடியா திரும்பி வரணும்னு கவலையா இருக்கு, எனக்கு உள்ளத்துல எடுத்துக் கொள்ளல அப்படின்னு இது சொல்லும்போது கிட்டே சிங்கரங்க சாஸ்திரம் குழந்தையோட வந்து இறங்கினர். இது வந்து பார்த்தோன்னே மனசு ஆறிட்டு அள்ளி அடிச்சுண்டா குழந்தைய போய் கேட்டா, உங்களுக்கு என்னன்னு அந்த நல்லபடியா தரிசனம் பண்ணா ஒண்ணும் சேரமாறது இல்லை அவர் சொன்ன. அதையும் கேட்கிறேன், அந்த அந்த விழா பந்தல்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு ஆபத்து ஏற்பட்டு சில பேர் பிராணம் எல்லாம் போக முடியுமா ஆயிடுச்சு அப்படின்னு இதை கேட்டோம்னு இந்த அம்மா விழா ஆரம்பிச்சுட்டா. அப்ப நம்ம இன்னும் சத்தனம் பண்றதுக்கு ஏதோ நிஜமாவே படிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு. குழந்தைக்கு ஒண்ணும் அமலி அப்படின்னு, இன்னும் குழந்தை அங்க வந்தாங்க அவனுக்கு ஆரத்துல வரவே இல்லை அப்படின்னு. நினைக்கிட்டு நீ வந்து விழா பார்க்க போறேன்னு உற்சவம் பார்க்க போயிட்டு தெளிவாருமே குடிச்சிருக்கான குழந்தை ஏன் வரல அப்படின்னா, இவர் கோவிலுக்கு போற சமயத்துல சாமி நான் தேங்கி இருந்திருக்க ஏற்றவுக்கு வந்திருக்கவே இல்லை. அதனால அப்பா என்ன ரொம்ப நல்லதா போச்சு, இந்த இடத்துல தேங்கி இருந்துட்டோம், நம்ம வீட்டு இல்லாம அங்க போனா அங்க இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா, இவர் எழுத்து கூட போனா அப்பாவா மத்தவாளம் காப்பாற்றணும் கட்டுக்காம இவர் போனார். போனவர் எந்த இடத்துல இருந்து ஒன்னும் பேராபத்து இல்லாத நடத்தின திரும்பி வந்தாச்சு. இப்படி பல விஷயங்கள் கையில பவுன் காத்து போட்டிருந்தான். வாசல் உட்காந்து விளையாண்டான் சுவாமிநாதன். பெண்ணு சாமின்னு யாரோ ஒரு ஆளு திருடன் பேரு கூட அவன் வந்தான். குழந்தை கையில் நல்லா மட்டும் ராஜா மாதிரி இருக்கா சக்தி போயிருந்து அதுவும் பவுனையும் போட்டு என்ன பண்ணான், இந்த பூக்கு சரியால நான் ரிப்பேர் பண்ணி தரேன் அப்படின்னா. உடனே சுவாமிநாதன் கையில கையில கொடுத்துட்டேன் அவன் வந்து கையெடுத்தான். அம்மா வந்து குழந்தை கட்டுறது என்ன குழந்தை கையில காத்துக்கானு அப்படின்னு சொன்னேன். இவ்வளவு கொண்டு சாமி வந்தான் ரிப்பேர் பண்ணி தரேன்னு சொன்னா வாங்கிட்டு போட்டேன். எழுத்து ரிப்பேர் பண்ணும் என் கையில தானே ஒழுங்கா இருக்கு, என்னமோ கேட்டான் கொடுத்தேன். அன்னிலிருந்தே கேட்டாலும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுல என்னன்னா, இப்படி கர்மசத்தோட தான் அவன் வந்தான், அவனுக்கும் வாரி வழங்க கிடைக்கணும் யாருக்கு எடுக்கணும்னா மகனையும் அத்தனைக்கு தான் இருக்கும் அப்படித்தானே பண்ணாரு. பாகவத்தில் ஆச்சரியப்படுற என்ன, இது ஒன்ன வேட்டை வச்சு கல்யாணங்கிறதுக்கான போதனைன்னா அவளுக்கு மோட்சம் தானே, போதனைக்கு மோட்சம் இன்னும் அவளுக்கிட மோட்சம் கொடுத்தால இப்படி என்ன ஒரு அநியாயம் உண்டா க்ளோஸ் பண்ண வந்தவளுக்கு அப்படின்னா, சுவாமி அவ நம்ம வேணா க்ளோஸ் பண்ண வந்தா அவளை கல்மோஷமா பாக்குறோம், சுவாமிக்கு அவளுக்கு இல்லையே எப்படி போனா அவளை தூக்கி நடுவில் வச்சுட்டு தாழ் கொடுத்திருக்காளே மாத்திருஸ்தானத்தான் அடைஞ்சிட்டான், யாருக்கு கிடைச்சது தேவை இங்கிட்ட கிடைக்காது போதனைக்கு கிடைச்சது, அதனால அம்மாஸ்தானத்துல இருந்து பால் கொடுத்தாலும் மோட்சம் கொடுக்காத அவரால் இருக்க முடியுமா என்ன பண்ணா. குருவோட தீட்சையில சொல்லுவா, நயன தீட்சை ஸ்பர்ஷ தீட்சை அப்படின்னு எல்லாம், குரு காத்தாருனாலும் மோட்சத்துக்கு அனுப்பிச்சிடலாம், தொட்டார்னா மோட்சம் என்ன நினைச்சாலும் மோட்சத்துக்கு அனுப்பிச்சிடலாம் பிக்ஷாவோட. அதுல ஒரு விதமான தீட்சை சொல்லிட்டு சிறசில வைக்கிறது, தொல்லை வைக்கிறது, தலையை வைக்கிறது, காலை வைக்கிறது, இதெல்லாம் பாத தீட்சை ஹஸ்த தீட்சை இதெல்லாம் அதுல மாறுல வைக்கிறதுன்னு ரொம்ப இந்த குண்டலியெல்லாம் கலத்தி விட்டு அவளுக்கு ஒரேதான் யோக சக்தி கலத்தி விட்டு அவளுக்கு மோட்சி கொடுக்குறோம்னா அந்த குரு வந்து அப்படி மாறின டிஸ்கர்ஷன் பண்ணி கட்டி விட்டாருன்னா போறோம் அது வரலன்னு கிளம்பிடும். அத மாதிரி சுவாமி தீவனுக்கு அவெல்லாம் பண்ணியிருக்காரு. இவர் வரும்போது தாலை குடிச்சார், ரெண்டு தீவாலையும் அவளை தடவிந்தேன்னா குடிச்சார், அதனால அவளுக்கு மோட்சம். இப்படி கல்மசத்தோட கபடத்தோட போனா கூட அவளுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பரம்பரையா இருக்கிறதுனாலும், ரமசாமியா இருந்தானே ரமசாமியா இருந்தா கொலை வந்தானே இதை வந்தானே கொலையில வந்தானே இந்த கையில தான் பிடிச்சிட்டான். ராசர்வாய் சோதாரு கையோட்டோர கருணை கேளாரு சொன்ன கையோட்டோர கையக்கூடு கைய தாமி அப்படிங்க என்ன பிடிச்சிக்கோ. அப்பேற்பட்ட ஒரு சத்த விசேஷம், சர்வாங்கன விசேஷம் அதாவது இப்படியெல்லாம் இருந்து 11 வயசு வளர்ந்த குழந்தை அந்த சொன்னா பெருமுத்தல்கிற பிருந்தவனத்தில் இருந்து பெருமுத்தல்கிற இடத்துலதான் என்னோட பரமகுரம் அது முதல்ல பெரியதா உடனே தரிசனம் பண்ணது. அன்னைக்குதான் இந்த பேச்சு எல்லாம் கேட்டு அந்த ஆச்சாரம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி சுப்பிரமணிய சாஸ்திரி கிட்ட சொல்லி அடிக்கடி அழிச்சுடுவாங்க அப்படின்னு. அதுக்கு இருக்கிறது அதுக்கு அடுத்த சாந்தி அந்த ஆச்சாரம் பெருமுத்தல் இருந்து சாரம்ங்கிற இடத்துக்கு போனோம். அப்படி இருக்கிறது ஒரு நாளைக்கு திடீர்னு வீட்டுல பார்த்தா சாரங்காரத்தால இருந்து சுவாமிநாதனை காணும். எந்த ஆட்சியும் வேற ஆட்சியும் ஒண்ணும் தெரியல. இந்த டைம் அந்த டைம் தான் பார்த்தா சரி, அவன் படிக்க அடிக்க ஃப்ரெண்டு கேட்டு கிருஷ்ணசாமின்னு அவரோட ஃப்ரெண்டு அந்த பத்தியில் வெங்கட்ராமையா அப்படின்னு ஒரு அப்பா, அந்த அப்பா வெங்கட்ராமையாவும் இந்த சுப்பிரமணிய சாஸ்திரியும் ஃப்ரெண்டு, பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
அதனால அவாவட்டு தான் பிறந்த அங்க பேர் பராத்தம் அப்படின்னு பார்த்தா அந்த பையனும் என்ன சாத்தினா அந்த பையனும் தானே என்ன அது தோழி இந்த மாதிரி பேரண பல வீட்டுலாம இப்ப பயந்தால காணுமே இதுல வந்த வீட்லயும் பயந்தால காணுமே எல்லாரும் கவலை ஆயிடுச்சு எத்தனை நேரம் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட மத்தியானம் வர வரைக்கும் ஆயிடுச்சு பயந்தால எங்க போச்சு அம்மையெல்லாம் வீட்டை வச்சு சொல்லாதது போற குழந்தைல ரொம்ப கவலையா இருந்து என்ன பண்றது ஏன் பண்றது அப்படின்னு படிச்சு முடிச்சுட்டு மனத்துல இருந்து ஒரு ஆள் வந்தேன் ரொம்ப நான் மனத்துல இருந்து வரேன் காமக்கேடு கிடத்துல இருந்து அப்படின்னு இதான சுப்பிரமணிய விசேஷம் ஆமா சுவாமியை சொல்லிட்டு வரச்சுன்னு இங்க இருந்து இருக்கிற சுவாமிநாதன் கையிலும் இன்னொரு கையிலும் மடத்துக்கு வந்திருக்காளாம் அதனால அந்த பத்திரமையா நீங்க குழந்தைகளை தேடக்கூட ஏன்னா குழந்தை வந்து சொல்லிக்காக வந்திருக்காங்க வீட்டுல அதனால சொல்லிட்டு வரச்சுன்னு அப்படின்னு இப்பதான் முடிச்சுங்க அப்பாடா அப்படின்னு ஆனால் அவருக்கு வந்து சொன்னவர் அழைச்சு வரக்கூடாத கையோட அழைச்சுங்க இல்ல அவன் இப்ப எங்க இருக்கான் அப்படின்னு மடத்துல இருக்காரு அப்படின்னு சுவாமியை சொல்லிட்டு வச்சுன்னா ரெண்டு நாள் வச்சுன்னு அப்புறம் அனுப்புறேன் சொன்னார் அதாவது ரெண்டு நாளைக்கு சுவாமிநாதன் வச்சுக்கிறேன் இந்த குழந்தைகள் சுவாமிநாதனுக்கு என்ன பண்ணிட்டு அப்படின்னா இந்த பரமகுரியை பார்த்தது காத்துலயே இது பண்ணி படிப்பாங்க வீட்டுல கூட சொல்லாத ஒரு நேரத்துல என்னன்னு தனக்கு இன்னொரு பையனை வச்சு நடத்த பார்க்க உடனே போயிருக்கு சரி அந்த சுவாமிகளான பார்த்தாரு இந்த வீட்டுல முன்ன பண்ண சொல்லாத ரெண்டு குழந்தைகளை வந்திருக்கு ஒரு தரிசனம் பண்ணி வச்சு பார்த்தாச்சு வீட்டுக்கு தான் கிரகணம் கொடுத்து அனுப்பிடாத அவரும் என்ன பண்ண விஷயத்தை வச்சு சொல்லிச்சு குழந்தைய நாலு நாளைக்கு வச்சுக்கிறேன் ஏன்னா அவர் ஞானியா இருந்துச்சுனால அவருக்கு தெரியும் இப்ப ஏற்பட்ட குழந்தையோட பின்னால நம்ம சன்னியா சிஷியனா வச்சுட்டு நாலு நாளைக்கு சேர்ந்து எடுக்க போகுதுல்ல இப்பவான ஆசை தீர்த்தங்கள்லாம்னு அவர் நினைச்சிருந்தார் போல இப்படி நாலு நாள் கழிச்சு சாமிநாதன் வந்தார் அண்ணன்னு அப்பாவுக்கு கவலை வந்துட்டு இன்னும் சொல்லாதவில்லாத மரத்துக்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சுட்டானு அந்த சாமியை அழைத்தானே எதிர்பார்த்துட்டு இவர் சொல்லாதவில்லாத வீட்டுக்கு வர்றவர் தானே அவருக்கு வேணும் அதனால கவலை வந்துருக்கு இவரதோ பிள்ளை தான் டாக்டர் ஆக போறான் இன்ஜினியர் ஆக போறான் இப்ப பண்ண போறான் இப்ப பண்ண போறான்னு கற்பனை பண்ணி வரோன்னு தெரியல இது நலம் உடனே சொல்லாத ஓட ஆரம்பிச்சுன்னு பயம் வந்துடுச்சு அப்பா அம்மாக்கெல்லாம் குழந்தை ரெண்டு விதமா இருந்தாலும் கஷ்டமா இருக்கும் பயன்படுவான் ஒன்னு ஒரே அசத்தா இருந்தாலும் எப்ப திரும்பணும்னு பயப்படுவான் ரொம்ப நல்ல குழந்தையா இருந்தாலும் இவ்வளவு நல்ல குழந்தையா இருக்குன்னு பயப்படுவான் அது மாதிரி சுப்பிரமணிய சுவாமி கவலை வந்துடுச்சு உடனே என்ன ஜாதகத்தை கேட்கணும் இதான ஜாதகத்தை பார்ப்பான் இவன் ஏதாவது படிச்சு இழுத்து முன்னு கொண்டு வித்தியாசம் பார்த்து குழந்தை கட்டி குடும்ப வேலை எடுத்து வரானோ இல்ல நடம் கடம் கோயில் கிளம்பி ஏன் நிக்க போயிருதான் அப்படின்னு யாருன்னா அந்த ஓடிப்போன கிருஷ்ணசாமி அவா அப்பா வெங்கட்ராமையான அவர் ஃப்ரெண்டு வக்கீல் நல்ல கேஸ்டர் அதனால வெங்கட்ராமையா கழிச்சு போனேன் வெங்கட்ராமையன் ஜாதகத்தை பாரு முதல்ல ஏதாவது பேரு வேணா மாட்டானா பாரு அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தா வெங்கட்ராமையா என்ன ஆச்சு அப்படின்னா என்ன ஆயிருக்கும் பரமேஸ்வரனோட ஜாதகத்தை ஒரு ஜோசியர் காத்தாருமே என்ன நின்று அவரே வெக்கிச்சு போய் நின்ன ஜோசியர் ஒன்னும் சொல்ல வாய் எழுந்தல என்ன தேவரகசியம் அப்படின்னா படிச்சு படிச்சுமே சொல்ல விட்டுறாரு எந்த கோடமும் சொல்ற தபாரம் அடைச்சிடும் தண்ணினர் அவருக்கு ஒன்னும் புரியல என்னமே ஏதோ அமானுஷ்யமான காதம்னு தெரிஞ்சுது என்ன சொன்னாரு கார்த்தையில வந்து தேசம் கேட்டவருக்கு கலந்துருந்தான் சொன்னாரு சுப்பிரமணியா என்ன சொல்றேன் இனி இந்த பிள்ளையை பத்தி நீ கவலைப்படத்தையும் விட்டுடு அப்படின்னு வாஸ்தவம் தான் இதே பின்னால பிள்ளைகளுக்கு கவலை என்ன பிள்ளையே கிடைக்காத இருக்கு இவரோட பிள்ளையா இருந்தா அப்புறம் கவலைப்படுறதுக்கு அதனால விட்டு அப்படின்னு இது சரி அதெல்லாம் கவலைப்படாம இருக்கட்டும் கவலைப்படாம அப்படி என்ன ஏதானும் இந்த சத்தியமா இருக்கனா எப்படி இருக்கணும் இதான யோக ஜாதகமா இருக்கா பாரு அப்படின்னு யோக ஜாதகம் பெரிய யோகேஸ்வர ஜாதகம் சக்கரவர்த்தியா பெரிய சக்கரவர்த்தியா இருக்க போறோம் சாதாரண சக்கரவர்த்தியா தானே இருக்க போறோம் எதிராகனா இருக்க போறார் அதனால அப்படி அவர் பாலிஷா சொன்னார் எல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார் வேத சூத்திரம் மட்டும் இல்ல வேத சாஸ்திரத்திலானு கேட்டுப்பாரு அதனால உடனே நம்ம கூட கையோட சாமிநாதனை அழைச்சிருந்திருக்கு சாமிநாதன் சொன்னார் இது காலாடு மின்னாரா வேண்டாம் அப்படின்னு நேரா சாமிநாதன் போனார் காலாடு மின்னர் ஒரு சார்ல காட்டி வச்சார் அதுக்குள்ள இவர் ஒரு சிந்தலா தண்ணி எடுத்து நான் கட்டி விட்டேன் சாமிநாதனுக்கு கால் அழுத்த அலங்கினர் நீர் கொண்டால தொடச்சர் காலம் நீட்டினர் காலம் நீட்டினர் இவரு காலில் தண்ணி ஊற்றி அலங்கி தொடக்கிறது எல்லாமே சாமிநாதனுக்கு கஷ்டமா இருக்கு காட்டில் இருக்கிற அப்பாவுக்கு கஷ்டமா இருக்கு ஏன்னா வயசுல பெரியவர்கள் சின்ன குழந்தையை காட்டி வச்சு இப்படி எல்லாம் பண்ணா இந்த காலத்துல அதெல்லாம் வித்தியாசம் கிடையாது அந்த காலத்துல அவ்வளவு மரியாதை இருந்தது காலம் இல்லையா அதனால விடுங்கமான விடுங்கமான சாமிநாதன் நிலையர் மாமா விடமாட்டேங்கிற படிச்சுட்டு காலை படிச்சு நிற்கிறார்
Nenek orang ni orang kalau patah orang ni, patah ni ada tu mana macam mana ayah ramai cipta, ayah ramai cipta rendah tu ni, rendah dah ni berucin dekat ayah ramai cipta. Ini rendah ni arta beri ni, sebenarnya ni sosial itu sahaja ni, beranak ni, beranak tenggelam ni, beranak ni sebenarnya ni macam mana? Hei, kalau ni kalau berucin ni, mana kalau beri ni, ada ni. Ada tu ayah ramai cipta, kalau ayah ramai cipta, ini berapa ni kalau ini berusaha orang orang. Anda pernah lakukan apa yang negara ini? Anda bawa ke beri kita? Ia kalau mana kita kerja dengan orang kalau mana kerja itu? Adakah mana mana mana? Adakah yang mana kalau sahaja orang mana beri beri mana orang beri cuma mana orang ini ada? Ia bawa ke sahaja ia ada orang beri sendiri beri kerja ini. Kalau kita mana lembaga macam itu, sengkar lagi sahaja orang mana mereka itu, adakah ini sahaja ini, alam ini orang cuma sahaja. Ia sahaja ini sengkar lagi sahaja orang ini beri sendiri beri kerja. Adakah mana ini? Apa orang ni juga, orang ke mana sahaja pergi juga mana, ini kan chance ni, yang itu jadi cuma orang macam. Kenal, ni dalam mana mana, sekarang ni masih asal tu, kalau sahaja orang ni orang tu, mana, orang bahagut tu, orang bahagut tu berada, bahagut cerita ni orang ni, bahagut tu berada, yang ni mana, esok ada lagi mana? Kalau mereka ada esok ada entah apa, kalau mereka ada itu mereka, hari mana orang mereka ada mana, mana ni ada. Ini nampak ini ke mana cuma ini ke nampak ganjil ganjil ni mana baca mana. Kalau ada baca ni nampak mana arke. Kalau Allah itu baca, anal, sahaja berkarang ke kahani kita kalau Allah itu nampak. Kalau mau berarti ya, Allah ada kahani yang berikat. Adik apa orang kahani orang pun lain orang lagi terus adik terus adik terus adik pun baca lagi. Adanya. Yesus mana lihat, apa yang mereka katakan ni, nanti apa mereka mana arahkan mereka. Adanya lagi pasukan manusia itu pun bahasa itu pertama, kadang-kadang nanti kan belum ada bahasa tulisan agar arahkan mana. Kalau bahasa yang nampak awal awal sulit, ramalan mana arahkan, ambilnya, ambilnya. Adik apa yang salah hati Allah, mereka lagi kandung sendiri, kawan dia arahkan arahkan ni. Padahal, angga, anda kerana berasa bahaya, kerana pertama kalau betul betul. Agar kita ini dengan melaksanakan dan berada pada tempat itu, semua sahaja mencatat itu. Agar mereka mengalami yang itu, agar mereka mengalami sahaja dengan mengalami agar ini sahaja mengalami itu, semua sahaja mencatat itu adalah apa? Adalah sahaja. Ini malam lalu, tengah malam lalu, siang ini kerana ada penyiar yang berada di tiada ada berada. Agar kerana ada kerana tidak, amma orang kata tidak, amma orang kata orang tidak. Anda berada di mana kerana anda ada yang sahaja ada berci, sahaja ada orang kepada anda, ada orang yang orang berada di mana, ada yang tidak sedia itu, ada orang apakah orang itu betul kerana, tanpa ada orang yang berada di mana apakah orang terpakar itu kerana, pergi orang terpakar, nama anda, dengan orang berada di kerana ini, kerana ada orang yang berada di mana, ada orang yang berada di mana orang berada. Ini parti itu dalam bacaan Allah yang syarat itu berapa berapa sih dalam.
இப்படி இருக்கட்டு எல்லா கஷ்டங்களும் வரட்டு, ஆனா ஓசையில வாங்கி சாப்பிடுறது, எங்க பாட்டுக்கு ஜீவனமே அதுதான்ங்கிறதுனால அந்த பாட்டுக்கு காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுறது. காசு கொடுத்து வாங்குற கஷ்டமரா இருந்தாலும் பாட்டுக்கு சாமினா மேல அலாது பிரியும். அப்படி இருக்கட்டு சாமினா வேணும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டமே சாப்பிடுது, பாட்டு இருக்கிற மண்ணா இருக்கும் நம்மளால வாங்கி சாப்பிடலாம் இப்படின்னு அழைச்சு போய் ஃபோன் வாங்கி சாப்பிடுறது. இன்னைக்கு ஒருத்தர் காசு கொடுக்கறது வாங்குறது எல்லாரும் சாப்பிடுறது, நாளைக்கு இன்னொருத்தர் காசு கொடுக்கறது வாங்குறது எல்லாரும் சாப்பிடுறது. இப்படி பண்ணி காட்டுக்கு கஸ்டமர் ஜாஸ்தி ஆயிடுது. இந்த வாண்ட கஷங்களே நிறைய வந்த ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒரு நாளைக்கு சாமினாலும் பாட்டிட்ட ஒரு அக்ரிமெண்ட் கேட்டார். பாட்டி பாட்டி என்னாலதானே உனக்கு கஷங்கள்லாம் நிறைய வந்து வாங்குறா அப்படின்னு, என்ன நீ சொல்றா என்னால உள்ள ஆசைனால அதனால வந்து வாங்குறது அப்படின்னு. அப்ப நீ ஒண்ணு பண்ணு, இத்தனை கஷ்டமர் நான் உனக்கு பிரிச்சு கொடுத்துருக்கேன், அதனால எனக்கு கமிஷன் வேணும். சன்னியாசிதான் ஆனா பக்கா பிசினஸ் மேன். ஏன்னா அப்படி இல்லாம இருபது 14 வருஷத்துக்கு விவகாரம் பண்ண முடியாது. அதனால எனக்கு கமிஷன் கொடுங்க. அந்த பாட்டி சொன்ன மாட்டேன். ஏன்னா இப்படி வேணுங்கிறதா வேண்டாதுவா கமிஷன்லாம் கொடுத்து தகுதினா இல்லையே. அப்போ இருக்கட்ட ஒன்னுக்கு இப்ப இருக்கட்ட பிரம்மவஸ்தானு எல்லாரையும் சினிமா வாழ்க்கிற ஒன்னிடம்தான் தகுதின்னு இருக்காங்க. அதனால சொன்ன நீங்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி ஒரே வளமும் இங்க ஒண்ணு வேற ஒண்ணு பார்க்க செலவு கிடையாது அப்படின்னு. இப்படி சகராறு வரைக்கும் நிற்க போச்சு. உடனே சாமிநாசன எனக்கு எல்லாரும் வேலையான குறைச்சிக்கவே மாட்டேன் மாடியாது என்ன என் இனி என்ன வஸ்து அவன் என்ன மட்டான். அதனால எல்லாருக்கும் ஒரே வேலை தான். இங்க பாரபட்சமே கிடையாது. அப்ப அப்படி எனக்கு கொடுக்கலன்னா இன்னுமே உங்களுக்கு முறுக்க வந்து சாப்பிட மாட்டேன், உங்க வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு. ஒன்னும் பாட்டில் போக வந்துட்டு இல்ல மிரட்டுறியா வரலன்னா போடா சாப்பிடலாம் அப்படின்னா. இப்ப நீ வரல வரணும் கேட்டுலாம் அந்த பேர் நம்ம எத்தனை காட்டிருக்கேன் என்ன ரொம்ப சந்தோஷம் வரலன்னா கேட்கலாம் அப்படின்னா. உடனே அந்த பாட்டி சும்மா இந்த வார்த்தையும் சொன்னா, இப்ப நீ வரலன்னா நம்ம வேண்டிட்டு பேர் நம்ம எத்தனை காட்டிருக்கேன் வரலன்னா போயிட்டு வா அப்படின்னா. அதுக்கு சாமினா வேணும்னா ரேஷன் கொடுத்து அப்படியா பேருந்து வச்சுட்டு கூப்பிட்டு தான் வரவங்க நீங்க வரவனா பாரு போ அப்படின்னு போகல. அன்னில வந்து அந்த வீட்டு பக்கம் போகல. அதுக்கு நடந்த சில மாசங்களுக்குள்ள இந்த சாமி எல்லாம் ஆயிட்டு இப்ப பட்டின பிரதேசம் வரும். இப்படி பேருந்து வச்சுன்னு கூப்பிடுவேன் பார்த்து சொன்னது தான். இப்ப ஊரே பேருந்து வச்சுன்னு கூப்பிட்டு வேட்டு தூர போற பேருந்து வாங்கிக்கிறாரு. ஆவோட பேசுறோம் பயன்முறை எல்லாம் பேசுறோம் அனுகிரகம் எல்லாம் பாட்டுக்கு. இப்ப இந்த பயணம் எடுத்து அழ ஆரம்பிச்சுட்டோம். நாட்டுல சனி இருந்து இந்த குழந்தை கதையை சொல்லி படிச்சுனா பேருந்து வச்சு கூப்பிடாமல் இப்படி கூப்பிடணும் வந்துடுது அப்படின்னு. அதனால பயம் சேலஞ்சுமே ரெண்டு பேருக்கா வச்சுன்னு கூப்பிட்டு தான் வர வீட்டுக்கு வரணும்னு அப்படின்னு. அதனால நம்ம வீட்டுல பேருந்து வச்சு கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாரு, நம்ம வீட்டுல நிற்க மாட்டார், நம்ம வேலை பேச மாட்டார் அப்படின்னு பாட்டுக்கு வரைக்கும் நம்ம சொன்ன மனசுல வச்சிருந்துப்பார் அப்படின்னு. ஆனா பூர்ணம் கொடுத்து கூப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கட்டும் நம்ம விவாதம் முடித்து சாப்பிட்டதா இன்னைக்கு ஜெகத்குருவா வந்தோமே என்ன பெருமை இருக்கும். அவனுக்கு சொல்லி அந்த ஆரம்ப பண்ணணும்னு ஆசையா இருக்கா நான் இந்த பயசு இப்படி இருக்கேன்னு. அதனால என்னமே வருத்தப்பட்டு வாசல்ல நின்றுதான் ரோவிலாகடா அவரு பல்லாக்கு போச்சு. இந்த வீட்டு வாசல் வந்தவங்க நின்று சரியா கீழே இருக்க வச்சுன்னு அவரையும் அங்க அவதந்துக்கிறோம். இந்த நடுவில் அரைச்சிடும் வந்தோன்னு காட்டு என்ன பண்ணிருக்கா இருந்தாலும் இருக்கட்டும் பேருந்து மட்டும் வச்சிருந்துட்டா அது வாங்கிட்டா வாங்கிட்டா வாங்கிட்டு உடக்கணும் அப்படின்னு. அதை எடுத்து கொடுக்கறது பயம். இத காமிச்ச உடனே அன்னைக்கு சொல்லிட்டேன் அன்னைக்கு இப்படி சொன்னீங்கன்னு ஞாபகம் இருக்கிறாப்புல எடுக்கணும். அதனால உடனே கூட இருக்கிற வாழ்க்கை விட்டு புதுசாக கொடுத்து ஆண்கள் கொடுத்து வாங்கிக்கிறதுனால அந்த அம்மாட்டேந்து ஒரு மரத்துலக்கு வாங்கினு கொடுத்தேன். தெரியுதா தேங்காய் எடுத்துடா சிரிச்சுண்டு. உடனே பாட்டிட்டு சொன்னா புத்திரா அப்படின்னு அன்னைக்கு என்ன சொன்னேன் நீ வரணும்னு பேருந்து நம்ம வச்சுன்னு கூப்பிடுறேன் அப்படின்னு அப்படின்னு அவரை பேருந்து நம்ம வச்சு பாட்டி அழுதா. இதுல பகவானுக்கு பக்தாள்கிட்ட தோக்கறதுல தான் சந்தோஷம். ஏன்னா அங்க ரோசமே பார்க்க மாட்டார் அவர். அப்படி திண்டி வேணத்தெல்லாம் முடிச்சுட்டு இவா கும்பகோணம் போய் அங்க அவளுக்கு பட்டாபிஷேகம் நடந்து இவாளுக்கு விஜய யாத்திரை பண்ணணும் அப்படின்னு சங்கல்பம். விஜய யாத்திரை அப்படின்னா ஞானிகளுக்கு சன்னியாசிகளை பரிவராஜகாச்சாரியால் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு இடத்துல 3 நாளைக்கு மேல இருக்கப்படாது அப்படின்னு. என்ன அந்த இடம் சௌரியமா இருக்குங்கிற ஒரு அபிமானம் கூட அவளுக்கு வந்துடக்கூடாது. அடையாறுல இருந்தா ரொம்ப சௌக்கியமா இருக்கேன், இங்கேயே பர்மனண்டா இருந்துள்ளாமோ, இவெல்லாம் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படிங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் கூட அவளுக்கு வரப்படாது. அதனால இடத்த மாத்தின்னு ஓடிண்டே இரு அப்படின்னு சொல்றது.
ஆனால் பெரியவாள் மாதிரி இந்த காமகோடி பீட்டாதிபதிகள் மாதிரி பீடாதிபதிகளா இருந்து தர்ம சம்ஸ்தாபனத்துல அவளுக்கு பொறுப்பு உள்ளவாளுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்திருக்கு. அவளுக்கு எவ்வளவு நாள் வேணுமோ இருந்துக்கலாம், கூடுமான மட்டும் அவளும் ஒரே இடத்துல இல்லாத யாத்திரை பண்ணிட்டு இருக்கணும். ஆனா அதுக்காக இந்த மூணு நாள் நின்னாங்கிற கணக்கு இல்லாத அவ சௌரி எப்படி பண்ணலாம் இருக்கு. அதனால இவ யாத்திரை பண்ணணும் அப்படின்னு யாத்திரை பண்ணினான். இந்த விஜய யாத்திரைகள்லாம் ரொம்ப அதிசயமானது, அமானுஷ்யமானது. அதற்கு முன்னால ஒரு சின்ன விஷயம், இங்க வரத்தே அந்த கிருஷ்ணகுமார் சார் சொன்ன, நான் உலகத்துல கொஞ்சம் அதிசயமான விஷயங்கள் எல்லாம் இங்க பாக்குறேன், அதுல ஒண்ணு இங்க ஞான் பிரபு அப்படின்னு ஒரு அறக்கட்டளை வச்சு சில இளைஞர்கள்லாம் ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு இருக்காளம். அவ எதுக்கு என்ன பர்பஸ்க்காக இந்த ட்ரஸ்ட் வச்சிருக்காங்கன்னா, ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பறிவு கொடுக்கணும் அப்படிங்கிறது. பாரதியார் சர அன்னசக்கரம் ஆயிரம் நாட்டில் ஆலயம் பதினாயிரம் நாட்டில் இது அன்னையாவலும் புண்ணியம் கூடி ஆங்கோர் எழுத்தறிவித்தலை அப்படிங்கிறது. ஒரு ஏழைக்கு படிப்பு சொல்லி கொடுத்தோம்னா அதை விட ஒசந்த புண்ணியம் இல்லை அப்படி. ஏன்னா ஞானக்கண்ணனா திறக்கிறோம், குருடா இருக்கிறவால கண்ணை திறந்து விட்டோம்னா அதை விட என்ன புண்ணியம். அதுக்காக இவா ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கான். இந்த ட்ரஸ்ட் வச்சுவாள்னா வேடிக்கை என்னன்னா, இந்த குழந்தைகளே படிக்கிற வயசுலதான் இருக்கு, இப்பேற்பட்ட இவாளுக்கு இந்த பிரகலாதன் துருவன் மார்க்கண்டேயன் மாதிரி இவாளுக்கு எப்படி இப்பேற்பட்ட ஞானம் அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. அதுவும் இந்த காலத்துல எவ்வளவோ மனுஷால மனசை கலைக்கிறதுக்கு இவ்வளவு ஒரு சாதனங்கள் உள்ள இடத்துலயும் இப்படி இல்லாமல் தர்ம சிந்தனம் உள்ள குழந்தை இல்லாமல் இன்னமும் இருந்துருக்கு. ஏன்னா இது ராமன் இருந்த பூமி, கிருஷ்ணன் இருந்த பூமி, ஆச்சாரியால் இருந்த பூமி, பெரியவா இருந்த பூமி. அதனால இங்க இப்படி இல்லாமல் இருக்கத்தான் இருக்கும். அவளோட அவதார பர்பஸ் எல்லாம் இதுக்குத்தான். ஆனால் கண்ணுக்கு தெரியாத, எப்படி மரம் பெருசா இருந்தாலும் அதோட வேறு கண்ணுக்கு தெரியாத வெளியில தெரியாத இருக்கும், அத மாதிரி இத மாதிரி ஜனங்கள்லாம் உலகத்துக்கு தெரியாத இருக்கா. அதனாலதான் அவ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கா. அவ சர்வீஸ் எல்லாரும் பல நடந்துருக்கும். இவ படிப்புக்கு அதே மாதிரி வேதம் படிக்கிறவாளுக்கு இந்த மற்ற படிப்பு படிக்கிறவா எந்த படிப்பு படிக்கிறவா இருந்தாலும் அவளுக்கு படிப்புக்கு செலவுக்கு முடியலன்னா அதுக்கு உண்டான ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது இல்ல புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது அது மாதிரி உபகாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னோம். அவளை இங்க நீங்கள்லாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இது தரிசனம் தான் சொல்லணும், ஏன்னா நல்லவாளை பார்க்கறதே புண்ணியம், அவளோட சங்கம் வச்சுக்கிறதே புண்ணியம். அவளை வந்து தங்களோட விஷயங்களை சொல்லி உங்களை அவளும் உங்களை தரிசனம் பண்ணும், நீங்களும் அவளை தரிசனம் பண்ணும்னு ஆசைப்பட்டு அவளை இங்க வர முடியுமா அழைக்கிறேன். பாட்டி அழுதா. இதுல பகவானுக்கு பக்தாள்கிட்ட தோக்கறதுல தான் சந்தோஷம். ஏன்னா அங்க ரோசமே பார்க்க மாட்டார் அவர். அப்படி திண்டிவனத்தெல்லாம் முடிச்சுட்டு இவா கும்பகோணம் போய் அங்க அவளுக்கு பட்டாபிஷேகம் நடந்து இவாளுக்கு விஜய யாத்திரை பண்ணணும் அப்படின்னு சங்கல்பம். விஜய யாத்திரை அப்படின்னா ஞானிகளுக்கு சன்னியாசிகளை பரிவிராஜகாச்சாரியால் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு இடத்துல மூணு நாளைக்கு மேல இருக்கப்படாது அப்படின்னு. என்ன அந்த இடம் சௌரியமா இருக்குங்கிற ஒரு அபிமானம் கூட அவளுக்கு வந்துடக்கூடாது. அடையாறுல இருந்தா ரொம்ப சௌக்கியமா இருக்கேன், இங்கேயே பர்மனண்டா இருந்துள்ளாமோ, இவெல்லாம் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படிங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் கூட அவளுக்கு வரக்கூடாது. அதனால இடத்த மாத்தின்னு ஓடிண்டே இரு அப்படின்னு சொல்றது. ஆனால் பெரியவாள் மாதிரி இந்த காமகோடி பீட்டாதிபதிகள் மாதிரி பீடாதிபதிகளா இருந்து தர்ம சம்ஸ்தாபனத்துல அவளுக்கு பொறுப்பு உள்ளவாளுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்திருக்கு. அவளுக்கு எவ்வளவு நாள் வேணுமோ இருந்துக்கலாம், கூடுமான மட்டும் அவளும் ஒரே இடத்துல இல்லாத யாத்திரை பண்ணிட்டு இருக்கணும். ஆனா அதுக்காக இந்த மூணு நாள் நின்னாங்கிற கணக்கு இல்லாத அவ சௌரி எப்படி பண்ணலாம் இருக்கு. அதனால இவ யாத்திரை பண்ணணும் அப்படின்னு யாத்திரை பண்ணினா. இந்த விஜய யாத்திரைகள்லாம் ரொம்ப அதிசயமானது, அமானுஷ்யமானது. அதற்கு முன்னால ஒரு சின்ன விஷயம், இங்க வரத்தே அந்த கிருஷ்ணகுமார் சார் சொன்ன, நான் உலகத்துல
கொஞ்சம் அதிசயமான விஷயங்கள் எல்லாம் நீங்க பாக்குறேன். அதுல ஒண்ணு ஞான் பிரபு அப்படின்னு ஒரு அறக்கட்டளை வச்சு சில இளைஞர்கள்லாம் ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு இருக்காளாம். அவ எதுக்கு என்ன பர்பஸ்க்காக இந்த ட்ரஸ்ட் வச்சிருந்துக்கான்னா, ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பறிவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. பாரதியார் சொல்ற அன்னசத்திரம் 1000 நாட்கள், ஆலயம் 10,000 நாட்கள், அன்னையாவலும் புண்ணியம் கூடி ஆங்கோர் எழுத்தறிவித்தலை அப்படிங்கிறது. ஒரு ஏழைக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தோம்னா அதை விட உசந்த புண்ணியம் இல்லை அப்படி. ஏன்னா ஞான கண்ணனா திறக்கிறோம், குருடா இருக்கிறவால கண்ணை திறந்து விட்டோம்னா அதை விட என்ன புண்ணியம். அதுக்காக இவ ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கான். இந்த ட்ரஸ்ட் வச்சுவாள்னா வேடிக்கை என்னன்னா, இந்த குழந்தைகளே படிக்கிற வயசுலதான் இருக்கு, இப்பேற்பட்ட இவாளுக்கு இந்த பிரகலாதன் துருவன் மார்க்கண்டேயன் மாதிரி இவாளுக்கு எப்படி இப்பேற்பட்ட ஞானம் அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. அதுவும் இந்த காலத்துல எவ்வளவோ மனுஷால மனசை கலைக்கிறதுக்கு இவ்வளவு ஒரு சாதனங்கள் உள்ள இடத்துலயும் இப்படி இல்லாமல் தர்ம சிந்தனம் உள்ள குழந்தை இல்லாமல் இன்னமும் இருந்துருக்கு. ஏன்னா இது ராமன் இருந்த பூமி, கிருஷ்ணன் இருந்த பூமி, ஆச்சாரியால் இருந்த பூமி, பெரியவா இருந்த பூமி. அதனால இங்க இப்படி இல்லாமல் இருக்கத்தான் இருக்கும். அவளோட அவதார பர்பஸ் எல்லாம் இதுக்குத்தான். ஆனால் கண்ணுக்கு தெரியாத, எப்படி மரம் பெருசா இருந்தாலும் அதோட வேறு கண்ணுக்கு தெரியாத வெளியில தெரியாத இருக்கும், அத மாதிரி இத மாதிரி ஜனங்கள்லாம் உலகத்துக்கு தெரியாத இருக்கா. அதனாலதான் அவ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கா. அவ சர்வீஸ் எல்லாரும் பல நடந்துருக்கும். இவ படிப்புக்கு அதே மாதிரி வேதம் படிக்கிறவாளுக்கு, இந்த மத்த படிப்பு படிக்கிறவா, எந்த படிப்பு படிக்கிறவா இருந்தாலும் அவளுக்கு படிப்புக்கு செலவுக்கு முடியலன்னா அதுக்கு உண்டான ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது இல்ல புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது அது மாதிரி உபகாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னோம். அவளை இங்க நீங்கள்லாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இது தரிசனம் தான் சொல்லணும். ஏன்னா நல்லவாளை பார்க்கறதே புண்ணியம், அவளோட சங்கம் வச்சுக்கிறதே புண்ணியம். அவளை வந்து தங்களோட விஷயங்களை சொல்லி உங்களை அவளை உங்களை தரிசனம் பண்ணும், நீங்களும் அவளை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அவளை இங்க வர முடியுமா அழைக்கிறேன்.